டேட், நீங்கள் கலைஞர் வசனம் பேசுவீங்கள்ல, அது பேசுங்க இப்போ. அவ்வளோதானம்மா, பேசிட்டா போச்சு. இல்லத்தின் வாயிலிலே கிண்ணத்தில் சோறோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய் திறந்து பிடியெண்ணம் போட்டால் பெருநரை கிளை ஊறும். ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்ற ஆண்மகனா நீ தம்பி, ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்ற ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை, பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கேள்வித்தன் வச்சு. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் முடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழை. தாயம் ஆடுகையில் காய்களில் சூதுண்டு களம் அதுதான், தாயம் ஆடுகையில் காய்களில் சூதுண்டு களம் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா என்றால் முதுகில் என்றான். கிழவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாளை எடுத்தனல், முழுவீச்சில் திசை நோக்கி முடுக்கினாள் வேகத்தை. கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற விழுந்து கிடக்கும் மூளைக்கு பேர் போர் வீரனா? அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தான் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? சுற்று சுவருக்கும் கீழ் நின்றான். இமய வரம்பினில் வீரம் தெரிக்கும், அது வீணை நரம்புகளில் எதிரொலிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். கேடா, மரத்தமிழ் குடியிலே மாசு போய்விட்டாய், தின்று கொடுத்தாய், சீர்பாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினால் அந்த 80 நெருங்கி ஏழை கிழவி. சென்றங்கு தெருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தான். அங்கு நம் தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்தார் பிணக்குவியலில் பெருமூச்சு வாங்கி நடந்தான். மனப்பந்தலில் மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்தபோதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி, அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா, அறுத்தறியிருந்தேன் அவன் குடித்த மார்பை, கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கு எங்கே?